ஸோ கைஸ் ஆந்திராவுக்குள்ளே இருக்கிற டிபி கோட்டா இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து அந்த மலையை நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த மலையில் தான் அந்த ஃபால்ஸ் இருக்குது. கோட்டா ஃபால்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது. அட்டா இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்தா அந்த மேகத்தெல்லாம் கூட ரசிச்சிருக்கலாம். அழகாக பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஃப் ரோடு தான் இங்கேருந்து. இதான் நம்ம ரோடு வரக்கூடிய லாஸ்ட்டு எண்டு போல். இங்கே நம்ம பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடணும். மறக்க முடியாது. ஹாப்பி தானே? யாரும் பேக் அடிக்க மாட்டீங்களா? பாதியில் எல்லாருமே ஹாப்பி தானே? ஆனால் எப்படி போகிறதா தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மோட்டோ சேனல். நான் தான் ரியோ. இந்த வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே ரைடில் தாங்க இருக்கோம். இந்த சண்டே ரைடு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டருக்குள்ளே இருக்கிற டிபி கோட்டா ஃபால்ஸ் அப்படி தான் வந்தோம். ஸோ இங்கே வந்த உடனே எங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் தான் ஞாபகம் வருது. அதுலேயும் 10 பேர், இங்கேயும் 10 பேர். நான் டைமில் இல்லை, மஞ்சுமல் பாய்ஸ் டு டிபி கோட்டா ஃபால்ஸ்னு வைக்கலான்னு இருக்கிறேன். ஸோ இந்த ரைடு, இந்த வீடியோ, இந்த இடம் டிபி கோட்டா ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் லவ் யூ கைஸ். It's not bad, bro. Compared to the Yelagiri trek. Okay, never mind. This is bad, bro. யார் கையும் பிடிச்சிட்டு போகாதீங்க. உளுந்தா தனியாக விடட்டும் எல்லாரும். அவ்வளோதான், முடிஞ்சு. ₹1 for 1 prayer. Akshan, எங்க போறேன்னு தெரியுமா? You guys are going right only. Go. Flow இங்கே அதிகமாக இருக்குது பாரு. அங்கேருந்து தான் வருது. எத்தனை 5 கிலோமீட்டரா? only 5. வா நான் வரேன். அப்படி போகணுமோ? ஆமாம் நினைக்கிறேன். I think so. Try that way. Hey, slippery. பார்த்து. இதான் வழியா? I think so. Go. Okay. Actually, பார்த்து வாடா. No, wait. உட்கார்ந்தே வா, இன்சிடென்ட் come. No, wait. Give the camera and I'll tell you. Okay. Better you go and walk that way and come. Yeah. No, You have a mobile phone and all? yeah, mobile. Is it water resistant? Give it then. Anything else? No. Your phone is good, but Okay, give me your hand if you can. Anna, I'll do one thing, Anna. I will just remove my shoes to get more grip. ட்ரை பண்ணு. ஷூ ரிமூவ் பண்ணிட்டேன், அப்படி நடந்து கூட வந்துரு. அப்படியே ஓகே. அப்பா கைஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே கீழே உட்காந்துட்டாங்க. ஸோ நாங்கள் 3 பேர் மட்டும். கைஸ், say your name. Hello, I'm Dakshin. What about you? Hi, I'm Akshay. Okay. Who said about this place? ஆக்சுவலி இந்த இடம் பற்றி எனக்கு ஆல்ரெடி தெரியும். இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். பட் வரணும்னு நினச்சேன். நிறைய பேரோட முன்னாடியே பிளான் போட்டேன். எல்லாம் பேக்வர்ட் பண்ணிட்டானுங்க. ஓகே. இந்த இடத்துக்கு வரணும்னு ஒரு எழுதியிருக்கு போல. ஸோ இங்கே வந்திருக்கோம். இந்த ஒரு யூகலிப்டஸ் ஃபாரஸ்ட் மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. சமல்ல அங்கேருந்து இந்த ஹோல் மவுண்டனோட எனர்ஜி தான் ஃபீல் ஆகுது. சிட்டி, ரோடு அதெல்லாம் அப்படியே we lost. அந்த பக்கம் போகிறோமோ? ஐ திங்க் ஸோ. என்ன பண்ணலாம்? கிராஸ் சைட். வாட்டர் பாட்டில் லவ் யூ. அவ்வளோதான். வா. கம் ஆன். இட்ஸ் ஸோ நைஸ் யா. கம் சி. சூப்பராக இருக்கு. வா. டா. Oh my god. Akshay, come see the hotel. 5-star hotel. இங்கே ஒரு தாத்தா கடை போட்டுருந்தாருன்னா அப்பா செமையாக இருக்கும். நைஸ். பார்த்தீங்களா? லவ்லி. Happy is that like we came in a right way.
Yeah, now in the right way. Still in the right way. Abba. ரொம்ப தூரம் வந்துட்டோம். அண்ட் லீட் பண்ண யாருமே இல்லை. வழியும் இருக்கிற மாதிரி ஒரு வழித்தட மாதிரி இருக்குது. பட் ரொம்ப கிளியராகவும் தெரியல பாருங்கள். சமோட் லைக் கிடச்சா பார்ப்போம், இல்லைன்னா எவ்வளோ முடியுதோ பார்த்துட்டு வில் கம் பேக் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் போகிறோம். எஸ் டிபி கோட்டா வாட்டர்ஃபால்ஸ். தனியாக வராதிங்க, கும்பலாக வாங்க. அண்டு தெரிஞ்ச எதனா ஒரு பர்சன் கூட வாங்க. இந்த ரூட் ஆல்ரெடி ஏன்னா பிளைண்டாக இருக்குது இங்கே. இருக்கா? லவ் யூடா, ஹாப்பி ஃபார் யூ. ஸோ இட்ஸ் கம். பிளைண்டாக இருக்குது இங்கே, எந்த ஒரு சயின்ஸும் இல்லை ஃபாலோ பண்ணுற மாதிரி. அண்ட் க்ரௌடு சுத்தமாக இல்லை. ஈவன் லைக் நாங்கள் சண்டேல தான் வந்திருக்கோம், பட் அப்போ கூட க்ரௌடு சுத்தமாக இல்லை. ரொம்ப பிளைண்டாக இருக்குது. ஸோ கும்பலாக வர ட்ரை பண்ணுங்கள். come on buddy. Okay, make sure we won't miss you. Okay, come with us. Appa. See. Thank you. It gave me a sense of hope also. That's nice. What life. Anga parra happy. Oh my god. We came across so many mountains, I guess. Oh my god. Around some 3-4. Yeah, I think so. Cross பண்ணி தான் வந்திருக்கோம். That you see that gorge on the gap தண்ணி இருந்துச்சு. ஆமா. The place where we are sitting. That's what. இங்க இருந்து இப்படி flow ஆயி அப்படி போகுது போல. இங்க இருந்து அங்க போறதுக்கு it took us this much time. Yeah, it's just that's what displacement and distance. Wow. அப்பா. ஸோ கைஸ், நாங்கள் பண்ண தப்புலாம் சொல்கிறேன். லைக் வழி தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போகிறீங்கன்னும் போது, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஃபால்ஸ் கிட்டலாம் போகிறீங்கன்னும் போது, உங்கள்கிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில் அங்கங்கே ஃபில் பண்ணிக்கிங்க. எங்கே ஆப்ஷன் இருக்கோ அங்கே ஃபில்லப் பண்ணிக்கிங்க. ஏன்னா சப்போஸ் லைக் நீங்கள் மவுண்டன் ஏறிட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு தண்ணி கூட கிடைக்காமல் போகலாம். ஓகே, அந்த ரிட்டன் வர வழியே முள்ளாக இருக்குது, பார்த்துவாங்க. 100% மறந்துடாங்க. இங்கே பாருங்க, ஸ்பைடர் தெரியுதா? அவ்வளோ பெரிய ஸ்பைடர். தெரியாமல் அது மோதி இருந்தனா மேபி அதை கொட்டியிருக்கலாம். வழி மாதிரியும் இருக்குது, ஆனால் இந்த பக்கம் யாரும் போகல. ஸ்பைடர் இருக்குது வெப்பு. ஸ்ரீகாளஹஸ்தி இந்த பக்கம் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. நம்ம தப்பாக போயிட்டுருக்குமா? நம்ம அந்த டைரக்ஷன் ஆல்மோஸ்ட் இந்த சைடு ரைட், நார்த் வெஸ்ட்டில் இருக்குது, மிடில் இருக்குது. ஸோ நம்ம மேலே ஏறி வந்தது இங்கேருந்துன்னா ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. ஸோ நார்த் வந்து வெஸ்ட்டு வந்திருக்கும். அப்போ நார்த் வெஸ்ட்டு ஃபால்ஸ் தானே. ஆமாம், இந்த இடம் தானே காமிக்குது. இங்கேருந்து வாட்டர் ஃப்ளோ வருது. நம்ம வாட்டர் ஃப்ளோ கீழே இருக்குது. நம்ம இங்கேருந்து இப்படி போகிறோம். இதான் வாட்டர் ஃப்ளோ. இப்படி ஏறி பேரலாக வந்திருக்கோம். நம்ம இப்படி போய் பிடிக்கிறோம். ரைட், மேபி கண்டிப்பாக. Oh my god. Best one my life. Let me know if you plan something to go. Sure, I keep planning. Very bad. தண்ணி ஏதாவது இல்லை, இதுக்கு அடியில் தண்ணி ஓடுற மாதிரி நம்ம சவுண்டு கண்டிப்பாக கேட்கும். ஒன்றும் இல்லை. ஸோ தண்ணி இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் தான் இருக்குது. ஒன்று பண்ணுவோம், இங்கே 10 நிமிஷம் உட்காந்துட்டு அங்கே ஒரு தொகை இருக்குது, சரியான கோகல்ல. அல்டிமேட். அதுக்குள்ளே போனால் மஞ்சுமல் பாய்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது போக. Actually, I want to go inside. ஸோ கைஸ்,
ஃபால்ஸை தேடி புகை தான் கண்டுபிடிச்சோம். ஃபால்ஸை தேடி இங்கே பாருங்க அந்த கொகை தான் கண்டுபிடிச்சோம் சொன்ன மாதிரி. ஸோ ஃபால்ஸை தேடி ரொம்ப தூரம் வந்தோம். ஒரு டைமில் அந்த ரிவர் சவுண்டையும் அந்த தண்ணி ஃப்ளோ சவுண்டையும் மிஸ் பண்ணிட்டோம். அண்டு இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபாலா இல்லை மரத்தோட இலை செய்கிற சவுண்டானு தெரில. ஸோ நாங்கள் வர வழியில் எதுவும் பார்த்த மாதிரி தெரில. ஸோ அதனால் போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட் வேயில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், மேபி தாண்டி கூட வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கால்குலேஷனில் போகிறோம். பட் இவ்வளோ தூரம் வந்தது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ இப்போ கூட நான் கிவ் அப் பண்ணல, போகிற வழியில் மேபி இருக்கலாம்னு ஒரு கால்குலேஷனில் தான் போகிறேன். ஸோ அப்படி இல்லாத பட்சத்துக்கு டிபி கோனா வாட்டர் ஃபால்ஸ் அந்த ஃபாலை ஃபோட்டோவில் போடுறேன் பாருங்கள். நானே பார்க்கலங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். லவ் யூ ஆல் கைஸ். டாடா. இங்கே இருக்குண்ணா. அப்படியே போயிட்டோம். இதான் மாட்டா? இதானா? ஓகே. நீங்கள் டைவ் அடிக்கீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து அடிக்கிற அளவுக்கா அடிச்சிங்களா? அடிச்சிருக்கீங்களா? இங்கேருந்து அவ்வளோ பாறையெல்லாம் நம்புறதுக்கு இப்போ அடிக்க போகிறீங்களா? அடிக்க போகிறீங்கன்னா சொல்லுங்கள், வீடியோ எடுப்பேன். ஆனால் எனக்காக அடிக்காதீங்க. சப்போஸ் குதிக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், வீடியோ எடுக்கிறேன். ப்ரோ எங்களுக்கெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், அட்லாஸ்ட் சோழர்கள் வாழ்ந்த நகரத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி டிபி கோனா வாட்டர் ஃபால்ஸ் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாமா கேட்டிங்கன்னா 100% வரலாம். சூப்பராக இருக்குது. பட் ஆல்ரெடி இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸாக தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தால் கூட்டிகிட்டு வந்துடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தது ரொம்பவே பெரிய ஸ்டோரி. மிஸ் ஆகிட்டு வெளியே போயிட்டோம், நாங்கள் வேறு ஒரு வழியில் போயிட்டோம். ஸோ அங்கேருந்து சரி ரிட்டன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் பேசி முடிச்சுட்டு எண்ட் ஆஃப் கால்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்தேன். பட் வரும்போது ஒரு சின்ன சவுண்ட் கேட்டு இங்கேருந்து அப்படி திரும்பி இங்கே வந்தப்போ இங்கே இருந்தது. ஸோ 100% இப்போ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் யாருன்னா இங்கே வரணும்னு தோணுச்சுன்னா ஆல்ரெடி இங்கே வந்தவங்க இந்த வழியை தெரிஞ்சவங்க கூட்டிகிட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ கேஸ் another fantastic video. Until then, this is Rio saying tada bye bye and love you guys. அப்படியே கவர் பண்ணேன்.